அந்த வாழை இலையில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு நல்லா தேய்ச்சாங்க தான் நமக்கு இலையில் ஒட்டாமல் கிடைக்கும். நம்ம நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு சின்னதாக மாவு உருட்டிட்டு உள்ளங்கையை வச்சு ஒரு அமுக்கிட்டு அது அப்படியே நம்ம போலி தட்டுற மாதிரியே இலை ஃபுல்லாக நம்ம தட்டி எடுத்துட்டோம்னா நமக்கு மாவு பேஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஒரு ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு நாம் இந்த அளவுக்கு நம்ம பூரணம் சேர்க்க போகிறோம். ரொம்ப அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா மாவு விட்டு வெளில வந்துடும். கம்மியாக சேர்த்துட்டோம்னா மாவு மட்டும்தான் இருக்கும். கரெக்டான பாகத்தில் இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு கரெக்டாக நம்ம மடித்தோம்னா சூப்பராக மடித்து வந்துடும். அதோட லைட்டாக அந்த ஓரத்தை அமுக்கி விட்டிங்கன்னா நமக்கு பூரணம் வெளில வராது, உள்ளே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம 3 விதமான கொழுக்கட்டை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை இட்லி பானையில் அவிக்க போகிறோம். நான் சொல்கிற பாகத்திலே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையாக கிடைக்கும். இப்போது 10லேருந்து 15 நிமிஷம் நாம் அழகாக அடுக்கி வேக வச்சோம்னா சூப்பரான சுவையான கொழுக்கட்டை நமக்கு ரெடியாக இருக்கும்.